Hare Krishna. Audio, video, rendu clear irukka? Clear irukku Mataji, clear irukku. Thank you. Hare Krishna. பகவத் கீதை 18 வகுப்பிற்கு இஸ்கான் மங்களூர் சார்பாக எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 13, சாப்டர் 13 படிக்க போறோம். ஓகே, பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा डिवोटीज நேற்றுக்கு சாப்டர் 12 படித்தோம். அதை பற்றி ஒரு ரீகேப் கொடுக்குறேன். ஓகே, பக்தி யோகத்தின் லாஸ்ட் சாப்டர் நேற்றுக்கு பார்த்தோம். பக்தி யோகத்தில் 6லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், 6 அதெல்லாம் முடிச்சுட்டு நேற்றுக்கு சாப்டர் 12 பக்தி யோகத்தை படிச்சுட்டோம். அதில் என்ன தெரிஞ்சுட்டோம்? பக்தி யோகத்தை பற்றி எதுவுமே தெரியறதுக்கு வேற எந்த அத்தியாயமே நம்ம படிக்க வேண்டாம். அதை இந்த ஒரு சாப்டர் படித்தா ஃபுல்லு பக்தி யோகமும் நமக்கு கிடைச்சிடும். 12th சாப்டர் நேற்றுக்கு. பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் நவபக்தி, ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாமந்திரம், ஒழுங்குமுறை 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸையும் கடைபிடித்து சாண்டிங்கும் பண்ணினா அவ்வளவுதான். அதுதான் பக்தி யோகம்னு நேற்றுக்கு படிச்சுட்டோம். கடமையை பலனை எதிர்பார்க்காதே. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 13 படிக்க போறோம். இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்வும், அதை பத்தி எவனொருவன் உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வித்தியாசத்தை, அவற்றிற்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றை உணர்கிறானோ அவன் இப்பௌதிக உலகிலிருந்து முக்தி அடைகிறான். யாரால முக்தி அடைய முடியும்? உடலுக்கும் ஆத்மாவுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உடல்னா என்ன, ஆத்மானா என்ன, நம்ம செகண்ட் சாப்டர்லேருந்து படிச்சுன்னு வரோம். அதுக்கு மேல உள்ள பரமாத்மா எல்லாத்தையும் நல்லா உணர்றானோ அவன் இந்த பௌதிக உலகத்திலிருந்து முக்தி அடைகிறான். இந்த சரீரத்தை ஞானிகள் சேத்திரம் என்று சொல்கிறார்கள். இந்த சரீரத்தை சேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவனை சேத்திரங்கன் என்று கூறுகிறார்கள். ஓகே, சரீரத்துக்கு சேத்திரம், அந்த சரீரத்தை அந்த சேத்திரத்தை புரிஞ்சுக்கிறவங்க சேத்திரங்கன் அப்படிங்கிற. சேத்திரன்னா பாடி, சரீரம். சேத்திரஞான அப்சர்வர் இந்த பாடி சோல். ஞானம் அப்படின்னா நாலேஜ். சேத்திரம் சேத்திரஞானமே புரிபவன் பேரு, புரியறதுக்கு பேரு ஞானம். யூ ஆர் டூயிங், காத்தால ஒரு மார்னிங் வாக் பண்றோம். அது பண்ணும்போது நமக்கு நம்ம வாக் பண்றோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது யாருக்கு? நமக்கு. உங்களை தவிர்த்து யாருக்கு தெரியும்? நம்ம இதயத்துல இருக்கிற பரமாத்மாவுக்கு தெரியும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். கூடவே இருக்கிற சூப்பர் சோலுக்கு அவருக்கு எல்லாமே தெரியும், நம்ம பண்ற ஆக்ஷன்லாம். ஸோ அதை நமக்கு புரிஞ்சுக்கணும். ஓகே, புருஷ அப்படின்னா என்ன? என்ஜாயர் ஆஃப் பிரகிருதி, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோ. 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் சேத்திரில் 24 இது இருக்கு. இப்போ 24 எலிமெண்ட்ஸ்: எர்த்து, வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர். அது 5 கிரேட் எலிமெண்ட்ஸ், மகாபூத்தான்னு பேர் அந்த 5க்கும். ஓகே, அப்புறம் ரெண்டாவது ஒரு 13 ஐட்டம் இருக்கிறது. ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அண்ட் த அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ் ஆஃப் த 3 மூட்ஸ் ஆஃப் நேச்சர், இதெல்லாம் சேர்ந்துக்கிறது. 5 சென்சஸ், அதாவது ஃபார் அக்வயரிங். என்னென்ன 5 சென்சஸ்? ஐஸ், இயர்ஸ், நோஸ், டங் அண்ட் ஸ்கின். அப்புறம் 5 ஒர்க்கிங் சென்சஸ். அது என்ன? 5 ஒர்க்கிங் சென்சஸ்: வாய்ஸு, லெக்ஸு, ஹேண்ட்ஸ் அண்ட் ஏனஸ் அண்ட் ஜெனிட்டல்ஸ். அதெல்லாம் ஒர்க்கிங் சென்சஸ். அப்புறம் அபவுட் த இதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு அபவுட் த சென்சஸ் இஸ் த மைண்ட். அது ஒன்னே ஒன்று. ஸோ 5 5 10 10 1 11 வந்துடுது. ஓகே, அப்புறம் 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ். இந்த சென்சஸ்க்கு 5 ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு. என்னென்ன? ஒன்று ஒவ்வொன்றுத்துக்கு இருக்கு இல்லையா? மூக்கு ஸ்மெல்லு, அது மாதிரி. நாக்கு டேஸ்ட் கொடுக்குறது, அது மாதிரி. ஸ்மெல், டேஸ்ட், டேஸ்ட், ஃபார்ம், டச், சவுண்ட். இதெல்லாம் 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ்ன்னு படிக்கணும். அது இப்போ எல்லாத்தையும் விவரமாக படிச்சுக்கலாம். 24 இதை மாத்திரம் தெரிஞ்சுதான். ஓகே, இப்போ ஸ்லைட்ஸ்க்கு போயிடலாம்.
இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லைடு. அந்த இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற சாதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. ஓகே, இன்னைக்கு படிக்கிற சாப்டர் பேர் என்ன? க்ஷேத்ரங்க விபாக யோகா. க்ஷேத்ரங்க விபாக யோகா, இயற்கை அனுபவிப்பர் மற்றும் உணர்வை பத்தி படிக்க போறோம். ஓகே, நேத்திக்கு படிச்சது பக்தி வர்சஸ் உருவமற்ற நிலை, பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். நம்ம கிருஷ்ணருக்கு அன்பா போனோம்னா அதுக்கு உண்டான தகுதிகள் இது. அதையும் நேத்திக்கு படிச்சாச்சு. இன்னைக்கு என்ன படிக்கிறோம்? அர்ஜுனன் 6 கேள்வி கேட்கிறான். க்ஷேத்ரா என்ன, க்ஷேத்ர ஞானம் என்னன்னு, ஞானம் இதை பற்றிலாம் விளக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை, ஞேயம்னா அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன் அதுவும் பார்க்க போகிறோம், அறிவின் பார்வை. ஓகே, அர்ஜுனனுடைய 6 கேள்விகள். 6 கேள்வி என்ன கேட்கிறான்? பிரகிருத்தினா என்னன்னு கேட்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றார்? பிரகிருதினா ஜட இயற்கைங்கிறார். புருஷன் அப்படின்னா என்ன? புருஷா அப்படிங்கிறோம் இல்லையா, பிரகிருதியை அனுபவிப்பவன். க்ஷேத்திரம் அப்படின்னா உடல், சரீரம். க்ஷேத்ரங்க ஜீவாத்மா, உடலை அறிபவன், புரிந்து கொண்டவர். பரமாத்மா அனைத்து உடலையும் அறிபவர். ஓகே, அது க்ஷேத்ரங்க. ஞானம் க்ஷேத்திரம், க்ஷேத்ரங்க அதை பற்றிய அறிவை பெறுவது. ஞேயம் இந்த ஞானத்தின் இலக்கு பரமாத்மா, அது தெரிஞ்சுக்கிறோம். இந்த 6 கேள்வி, 6 கேள்விக்கு பதில் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு? பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர், ஆத்மா சொந்த உடலை அறிபவர். நம்ம உடலை பத்தி தான் நமக்கு தெரியும் ஆத்மாங்கிறது. நமக்குள்ள பரமாத்மா இருக்கு. அதே பரமாத்மா எல்லா மாதாஜிஸு, எல்லா பிரபுஜிஸு எல்லாருக்கும் அதே பரமாத்மா தான் உட்காந்து எல்லாரையும் கண்காணிச்சுட்டு இருக்காரு. ஓகே, பரமாத்மாங்கிறவர் உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர், 2ஆந்திர உடைமையாளர் அல்லது கட்டுப்பாடு. வீழ்ச்சி அடையாதவர் பரமாத்மா என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர், வீழ்ச்சி அடைபவர் கீழ்பட்டவர். இது 3 டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஞானத்தை பெறுவது எப்படி பெறலாம்? மிக முக்கியமான தகுதி அனன்ய யோகேன, எனக்கு இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி செய்யணும். அதுக்கு பேர் என்ன? அனன்ய யோகேன. இன்றியமையாத தகுதி ஆச்சாரிய உபதேசம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்கணும். மற்ற முக்கிய தகுதிகள் என்ன? அமானித்துவம்னா பணிவா இருக்கணும், ஹம்பிளா இருக்கணும். எல்லாம் எனக்கு தெரியும் தலையை தூக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்போதுமே அமானித்துவம்ங்கிறது பணிவா இருக்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். அஹிம்சை, ஆத்ம வினிகிரக சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு இருக்கணும். ஆத்ம வினிகிரக சுய கட்டுப்பாடு. அரதி ஜனசம்சதி, பொதுமக்களிடம் பற்றில்லாமல் இருக்க வேண்டும். ஓகே, இதெல்லாம் இருந்ததுன்னா ஞானத்தை பெறலாம். ஸோ இந்த 13.1 and 13.2 என்ன படிக்கிறோம்? அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கையை அனுபவிப்பவன், களத்தை அறிபவன், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு புருஷோத்தமன் முழுமுதற் கடவுள் கூறினார், குதியின் மகனே, இந்த உடல், களம், சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. உடலை அறிபவன், களத்தை அறிபவன் சேத்திரங்க என்று அழைக்கப்படுகிறான். எஸ்மா 13.3 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. க்ஷேத்ரஞ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத, க்ஷேத்ரஞ்ஞோ ஞானம் யத்தத் ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். ரொம்ப சிம்பிள் தான். க்ஷேத்திரம், க்ஷேத்திர ஞானம், அது ரெண்டுத்தையும் தெரிஞ்சாச்சுனாக்க நமக்கு அது பேர் தான் ஞானம்னு சொல்றோம். க்ஷேத்திரன்னா உடல், க்ஷேத்திரங்க அப்படின்னாக்க உடலை பற்றி அறிபவன், க்ஷேத்திர ஞானம் ஞானம்னாக்க இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிறது. க்ஷேத்திரம், க்ஷேத்திர ஞானம் ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு ஞானம். ஓகே, உடலே களம் என்று அறியப்படுவதாகவும், உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்றும் அறியப்படுவதாகவும் கிருஷ்ணர் கூறியுள்ளார். கட்டுண்ட ஆத்மாவின் செயல்களுக்கு களமாக விளங்குவது உடலே. ஜடவாழ்வினுள் பிழைக்கப்பட்டுள்ளவர் ஆத்மா ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கிறான். ஜட இயற்கையின் ஆட்சி செய்வதற்கு உண்டான தனது தகுதிக்கு ஏற்றாற் போல அவன் செயலின் களத்தினை பெறுகிறான். குழந்தை பருவத்தில் இருந்து முதுமை வரை தனது உடல் பல மாற்றங்களை அடைகிறது. என்ற போதிலும் தான் மாறாமல் இருப்பதை யார் வேண்டாமானாலும் சிந்தித்து பார்க்கலாம்.
நமக்கு ஒரு ஆத்மா சின்ன குழந்தையில இருந்த ஆத்மா தான் நமக்கு இப்பவும் அப்படியே தான் இருந்திருக்கு. அதை எல்லாருமே ஃபீல் பண்ண முடியும். எனவே செயலின் களத்தை அறிபவனுக்கும் அந்த செயல்களை நடைபெறும் களத்திற்கும் இடையே வேறுபாடு உள்ளது. தான் நான் மனிதன் நாய் நான் மனிதன் நாய் நான் நாய் நான் பூனை என்று நாம் நினைக்கின்றோம். இவை அனைத்தும் அறிபவனின் உடலை பற்றிய அடையாளங்கள். ஆனால் அறிபவனோ உடலிலிருந்து வேறுபட்டவன். சிந்தித்து பார்த்தால் நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஓகே, நம்ம சின்ன வயசுல இருந்த மாதிரி எப்ப இருக்கும் அப்ப மாறிட்டு தான் வரும் எல்லாம். ஆனா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது நமக்குங்கிற இருக்கிற ஆத்மா அதே தான். சின்ன வயசுல என்ன ஆத்மா இருந்ததோ அதே தான். அதனால அந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு புரியணும். முக்தி அடையிறதுக்கு அதெல்லாம் முதல் பாயிண்ட். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த 13.3ல என்ன சொல்றாருன்னா, செயலின் களம் ஒவ்வொன்றிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் 2 ஆத்மாக்கள் உள்ளன, ஜீவாத்மா பரமாத்மா. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் சுய விரிவாக்கமே பரமாத்மா. ஓகே, எவன் ஒருவன் பகவத்கீதையை அடிப்படையாக வைத்து செயலின் களத்தை பற்றியும் அக்களத்தை அறிபவனை பற்றியும் நுண்ணியமாக அறிந்து கொள்கிறானோ அவன் ஞானத்தை அடைய முடியும். இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். ஞானத்தை எப்படி அடைய முடியும்? கஷேத்திர ஞானம் ரெண்டும் இதுனாத்தான் ஞானத்தை அடைய முடியும். ஓகே, உடல் என்றால் என்ன? 24 மூலகங்களால் ஆனது. நான் சொன்னேன் அதே தான். ஸ்தூல உடல்ங்கிறது புலன்களை கொண்டது. கண், காது, வாய், மூக்கு, தொடுபுலன், கைகள், கால்கள் முதலியன. ஓகே, சூட்சம உடல் அப்படின்னாக்க மனம், புத்தி மற்றும் அகங்காரம். ஓகே, அதே மாதிரி தான் இங்க கீழே இன்னொரு அந்த உடலை பற்றியும், உடல் என்றால் என்ன 24 இருந்து இந்த 24 நான் சொன்னேன் இல்லையா, அதோட டீட்டெயில்ஸ் இங்க இருக்கு. ஓகே, ஸோ 13.5ல என்ன சொல்றார்? செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவரை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வித நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஓகே, இந்த ஞானத்தை விளக்குவதில் மிக உயர்ந்த அதிகாரி கிருஷ்ணரி. இருப்பினும் கற்றறிந்த பண்டிதர்கள் தரமான அதிகாரிகளும் முந்தைய அதிகாரிகளிடமிருந்து எப்போதும் பிரமாணம் வழங்குவது வழக்கம். சந்தோப்பி இதுல அந்த ஸ்லோகத்தை பிடிச்சோம்னா அதுல சந்தோப்பின்னு ஒரு வார்த்தை வரும். சந்தோப்பி என்னும் சொல் பல்வேறு வேத இலக்கியங்களை குறிக்கும். உதாரணமாக யஜுர்வேதத்தின் பிரிவான தைத்திரிய உபனிஷத்தில் இயற்கை, ஜீவாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. இந்த ஸ்லோகத்தையும் படிச்சுட்டு அதோட டீட்டெயில்ஸ் பர்பட்டி நீங்க படிச்செல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அதை பத்தி கிடைச்சிடும். ஓகே, இது எப்படின்னா அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய. ஆனந்தமயத்துக்குன்னா இங்க இருந்து வரணும். இது அன்னமயல் என்ன? உணவே பிரம்மம் என்கிற நிலை. இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உணவே பிரம்மம் என்கிற நிலை. பிராணமயம் தான் வாழ்க்கை அறிவுகள் அல்லது வடிவங்களே பிரம்மம் என்கிற நிலை. ஞானமயல சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பமே பிரம்மம் என்கிற நிலை. விஞ்ஞானமயல மனம், உயிர் அறிகுறிகள் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபட்ட நிலை. ஆனந்தமயல கிருஷ்ண உறவின் பேரின்ப நிலை. ஆனந்தமயத்துக்கு நம்ம ஆனந்தமயத்தை ரீச் பண்ணணும். ஸோ இந்த அன்னமயம்ங்கிறது உடல் தளத்துல நடக்கிறது. பிராணமயங்கிறது புலன்கள் தளம். ஞானமயங்கிறது மனம் தளம்ல. விஞ்ஞானமயங்கிறது அறிவுசார் தளத்துல. ஆனந்தமயங்கிறது ஆன்மீக தளத்துல. ஸோ இந்த 5 இதையும் தெரிஞ்சுக்கணும். எத்தனை கோஷாஸ் இருக்குன்னு கேட்டா 5 கோஷாஸ் இருக்குங்கிறது தெரியணும் உங்களுக்கு. இது 13.6 and 7 எப்படி? பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம் 5 புலன் பொருள்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்றும் கருதப்படுகின்றன. ஓகே, நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய ஆகாயம் ஆகிய 5 பஞ்சபூதம் எனப்படுகின்றன. அதன் பிறகு அகங்காரம், புத்தி, இயற்கையின் 3 குணங்களில் தோற்றமற்ற நிலை ஆகியவை உள்ளன. இவற்றை தொடர்ந்து கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என ஞானத்தை பெறுவதற்கு 5 புலன்கள் உள்ளன. பின்னல் ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் என்று ஞானத்தை பெறுவதற்காக 5 புலன்கள் உள்ளன. பின்னர் குரல், கால்கள்,
கைகள், ஆசனவாய், பால் உறுப்பு என கர்மத்தை செய்வதற்கு 5 புலன்கள் உள்ளன. புலன்களுக்கு அப்பால் மனம் உள்ளது. உள்ளிருக்கக்கூடிய மனம் உள்ளிருக்கும் புலன் என்று கூறப்படுகிறது. எனவே மனம் உட்பட மொத்தம் 11 புலன்கள் உள்ளன. வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒலி என 5 புலன்கூறுகள் உள்ளன. இந்த 24 மூலகங்களும் இணைந்து செயல்களின் களம் என்று அறியப்படுகின்றன. இந்த 24 விஷயங்களை பற்றி ஒருவன் ஆராய்ந்து கற்றால் செயலின் களத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பிறகு விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் முதலிய மாறுபாடுகள் உள்ளன. இவை ஸ்தூல உடலில் பஞ்சபூதங்களில் பஞ்சபூதங்களின் பிரதிநிதிகளாக உள்ளன. உணர்வின் மூலமாகவும் திடமான நம்பிக்கையின் மூலமாகவும் உணரப்படும் உயிரின் அறிகுறிகள் சூட்சும உடலின், அதாவது சூட்சும உடல்னா என்ன சொல்லி கொடுத்தேன், மனம், புத்தி, அகங்காரத்தின் தோற்றமாகும். செயல்களின் களம் அது இந்த சூட்சும மூலம் பொருள்களில் உள்ளடக்கியதாகும். களம் என்பது ஜட பொருளே. ஓகே, எஸ்மா 13.8 12 வரைக்கும் அந்த ஸ்லோகம். Yes, Mataji. Amanitam adambitam ahimsa shanti arjavam acharyopasanam shaucham स्थैर्यं आत्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् अहङ्कार एव च जन्म मृत्यु जरा व्याधि दुःखदोषानुदर्शनम् अशक्तिरनभिष्वङ्गः पुत्रदारगृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशे सेवित्वम् अरति जन संशदि अध्यात्मज्ञाननित्यत्वं तत्त्वज्ञानार्थदर्शनम् एतज्ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यद्दतोऽन्यथा. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி, பொருள்களை துரத்தல், பொய், அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரமசத்தியத்தில் அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஸோ ஞானம்னாக்க என்னென்ன இருக்கணுங்கிறதை சொல்லியிருக்கார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. அதனால தான் இந்த ஸ்லோகம் சேர்த்து 8, 9, 10, 11, 12 5 ஸ்லோகமும் சேர்ந்து இதில் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகே, அஹிம்சை என்பது உடலை கொல்லாமல் இருப்பது அல்ல, அது அப்படின்னு கொல்லாமல் இருப்பது அது ஒன்று, அல்லது அழிக்காமல் இருப்பது என்ற பொருளில் பொதுவாக உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் உண்மையில் அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது என்று பொருள். அவளை அழிக்கிறது தான் அஹிம்சை. நம்ம ஒரு அழிச்சுடுறது தான், அது பண்ணாமல் இருக்கிறது அஹிம்சைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்னொருத்தரோட மனசு கஷ்டப்படுறாம, அவள்கிட்ட இதுங்காம, அவளை துன்பத்துல அழுத்தாம, திட்டிண்டு ரொம்ப கண்ணாத பின்னாருன்னு அந்த மாதிரி பண்றதெல்லாம் கூட அஹிம்சை. ஓகே, அஹிம்சைனாக்க பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது என்று பொருள். ஓகே, எளிமை என்றால் கபடத்தனம். கபடத்தனமின்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும். எதிரிட்ட கூட உள்ளதை சொல்ற அளவுக்கு இருக்கிறது தான், அது பேர் தான் எளிமை. பொய், அகங்காரம் என்பது தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். நான் இந்த உடல் அல்ல, ஆன்மீக ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் உண்மையான அகங்காரத்தின் நிலைக்கு ஆத்மா என்பதை புரிந்து கொள்ளும்போது ஒரு உண்மையான அகங்காரத்தில் நிலைக்கு வருகிறார். அகங்காரம் எப்போது உள்ளது? பொய் அகங்காரம் மட்டுமே கண்டனம் செய்யப்படுகிறது. பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. ஓகே, அது இல்லாம இருந்தாக்க அது மட்டும்தான் கண்டனம் செய்யப்படுகிறது. ஸோ இந்த ஸ்லோகம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். களத்தை அறிபவனை பற்றி விளக்கி விட்டார். இப்போது ஞானத்தினால் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறார்.
ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வின் அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஸோ இதனோட ஸ்லோகத்தினுடைய சாராம்சம் என்னன்னாக்க, ஆத்மா பரமாத்மாவை பற்றி அறிவினால் ஒருவன் வாழ்வின் அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஓகே, இதுல என்ன சொல்லுது, தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஓகேயா, எதை அறிஞ்சுதான் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அதே மாதிரி அதை நான் உனக்கு விவரமா உனக்கு சொல்றேன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு அவர் சொல்றாரு. எஸ், 13.15 படிங்க. எஸ் மாதாஜி. சர்வேந்திரிய குணாபாஷம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் யாருன்னா பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஓகே, அவர்கிட்டக்கும் புலன்கள்லாம் அந்த மாதிரி தனியா கிடையாது. ஏன்னா எல்லா உயிர்களையும் அவர் தான் பராமரிக்கிறார். ஆனா அவர் பற்றற்றவராக இருக்கார், இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல. ஓகே, பகவானிடம் உயிர்வாழிடம் இருப்பதே போல ஜட புலன்கள் அவரிடம் இல்லை. பகவானின் புலன்கள் மூடப்படுவது இல்லை. அவை தெய்வீகமானது. எனவே நிர்குண என்று அழைக்கப்படுகிறது. நிர்குணம்னு இருக்கு இல்லையா, அவரோடதெல்லாம் தெய்வீகமானது, அதனால நிர்குண என்று அழைக்கப்படுகிறார். ஓகே, இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் படிக்கலாமா? அப்ப என்ன ஒரே நிமிஷம். இந்த ஸ்லோகம் கொஞ்சம் சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ புச்சைவ நிர்குணம் குணம் போக்துச்ச. ஓகே, ரொம்ப இது எல்லா புலன்களுக்கும் காரணம் பரமாத்மாங்கிறதுக்காக இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். உயிர்வாழிகளின் எல்லா புலன்களுக்கும் பகவானே மூலமாக இருப்பினும் உயிர்வாழியிடம் இருப்பதை போன்ற ஜட புலன்கள் அவரிடம் இல்லை. உண்மையில் தனிப்பட்ட ஆத்மாக்களும் ஆன்மீக புலன்களை உடையவர்களே. ஆனால் அப்புலன்கள் கற்றுண்ட வாழ்வின் காரணத்தால் பௌதீக மூலக்கூறுகளால் மூடப்பட்டு அவற்றின் செயல்கள் யாவும் ஜடத்தின் மூலமாக நிறைவேற்றப்படுகின்றன. பகவானின் புலன்கள் இது போன்று மூடப்படுபவை அல்ல. அவரது புலன்கள் தெய்வீகமானவை. எனவே நிர்குண என்று அழைக்கப்படுகிறார். குண என்பது ஜட இயற்கையின் குணங்களை குறிக்கும். ஆனால் அவரது புலன்கள் ஜடத்தின் திரைக்கு அப்பாற்பட்டவை, நமது புலன்களை போன்றவை அல்ல என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். புலன் சார்ந்த நமது இயக்கங்களுக்கு அவரே மூலம் என்ற போதிலும் அவரது தெய்வீக புலன்கள் களங்கமற்றவையாக உள்ளன. இதுவே ஓகே, வேதாஸ்வதா உபநிஷத்தில் அபானி பாதோ அப்படின்லாம் வருது. அந்த அருமையாக விளக்கப்பட்டிருக்கிறதுல பரமபுருஷ பகவானிடம் களங்கமான பௌதிக கரங்கள் கிடையாது. ஆனால் யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும் எதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்க கைகளை அவர் கொண்டுள்ளார். இதுவே கட்டுண்ட ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் அவருக்கும் உள்ள வேறுபாடு. கட்டுண்ட ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு என்ன? நம்ம யாகம் பண்றோம், அதெல்லாம் அவர்கிட்ட வாங்கிறதுக்கு அவர்கிட்ட கை கிடையாது. ஆனா கைகள் அதை வாங்கிக்கிறதுக்கு வேணுங்கிற கைகளை அவர் கொண்டுள்ளார். யாகத்தில் நாம் அர்ப்பணிக்கும் எதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்க கைகளை அவர் கொண்டுள்ளார். ஓகே, அவர்கிட்ட பௌதீக கரங்கள் கிடையாது. இதுவே கட்டுண்ட ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு. ஜடக்கண்கள் இல்லை, ஆனால் கண்கள் உண்டு. இல்லாவிடில் அவரால் எப்படி பார்க்க முடியும்? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற எல்லாவற்றையும் அவர் காண்கிறார். எல்லா உயிர்வாழிகளின் இதயத்திலும் அவர் வாழ்கிறார். நாம் கடந்த காலத்தில் செய்தவை யாவை, தற்போது செய்பவை யாவை, வருங்காலத்தில் நமக்காக காத்திருப்பவை யாவை என்று எல்லாவற்றையும் அவர் அறிகிறார். இதுவே பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எல்லாவற்றையும் அவர் அறிகின்றார், ஆனால் யாரும் அவரை அறிவதில்லை. பகவானுக்கு நம்மை போன்ற கால்கள் இல்லை, ஆனால் அவர் விண்வெளி முழுதும் பயணம் செய்ய முடியும். ஏனெனில் அவரிடம் ஆன்மீக கால்கள் உள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. வேறு விதமாக கூறினால்
இறைவன் அருவமானவர் அல்ல. அவருக்கு கண்கள், கால்கள், கைகள் என எல்லாம் உண்டு. மேலும் அந்த பரம புருஷரின் அம்சங்களே நாம் என்பதே நமக்கு இவையெல்லாம் உண்டு. நமக்கு நாம் என்பதால் நமக்கும் இவையெல்லாம் உண்டு. ஆனால் அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் ஜடை இருக்கின்றால் களங்கமற்றவை அல்லவை, களங்கமுற்றவை அல்ல. ஓகே. பகவான் தோன்றும் போது தமது சுய உருவில் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார் என்பதை பகவத்கீதை உறுதி செய்கிறது. ஜடசக்தியின் இறைவனே அவரே என்பதால் ஜடசக்தியினால் அவர் களங்கம் உருவது இல்லை. அவரது பூரண தோற்றத்தின் ஆன்மீக மயமானது என்பதை நாம் வேத இலக்கியத்தில் காண்கிறோம். சச்சித் ஆனந்த விக்கிரக அப்படிங்கிறது. நித்திய உறவத்தை உடையவர். அவர் எல்லா வைபங்களும் நிரம்பியவர். எல்லா செல்வங்களின் உரிமையாளர். எல்லா சக்திகளுக்கும் எஜமானர். அவரே புத்தியில் தலை சிறந்தவர். பூரண ஞானம் உடையவரும் அவரே. இவரை புருஷோத்தமராக முழுமுதற் கடவுளின் அறிகுறிகள். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். எல்லா செயல்களுக்கும் சாட்சியாக விளங்குபவர். வேத இலக்கியங்களில் நாம் புரிந்து கொண்டபடி முழுமுதற் கடவுள் எப்போதும் தெய்வீகமானவர். தலை, முகம், கரங்கள் அல்லது கால்கள் நம்மால் காண முடியாவிட்டாலும் அவருக்கு இவை உண்டு. மேலும் தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண இயலும். ஜடத்தினால் களங்கமுற்றுள்ள புலன்களை கொண்டு நம்மால் அவரது உருவத்தை காண முடியாது. எனவே ஜடத்தினால் இன்னும் பாதிக்கப்பட்டுள்ளான அருவவாதிகளால் புருஷோத்தமரான முழுமுதலில் கடவுளை பார்க்க முடியாது. ஸோ 13.15 இருக்கு. பர்பட் நீங்க இந்த பகவத்கீதை உண்மை உருவில் படிங்க. அதுல நல்ல இன்னும் அழகாவே இருக்கு. ஓகே, அதை தெரிஞ்சுக்கோங்க. 13.16 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Bahirantascha bhutanam acharam charam evacha sukshmatvat tat avigneyam durastam chantike chatat. பரம உண்மை எல்லா உயிர் வாழ்களில் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவர் அருகிலும் உள்ளார். ஓகே. ஒவ்வொரு உயிர் வாழியின் உள்ளும் புறமும் பரமபுருஷரான நாராயணன் வசிப்பதாக வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவனின் பிரேமையை விருத்தி செய்து கொண்ட பக்தன் அவரை இடையராது காண இயலும் என்பதே பிரம்மசக்தியில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது நம்ம யார் பரமாத்மாவை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னாக்க, யார் எப்போதுமே அவருடைய பிரேமையில விருத்தி செய்து கொண்ட பக்தனுக்கு தான் இடையராது காண இயலும் என்பது பிரம்மசக்தியில சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு அதை அப்படியே அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இன்னும் டைம் ஆகும். நம்ம இப்பதான் சாண்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால அதை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும்னா இந்த கிடுகிடு நம்ம எவ்வளோ சேன் பண்ணுறோமோ 4 ரவுண்டு, 1 ரவுண்டு சேன் பண்ண சொன்னேன் முதல்ல, அப்புறம் 4 சொன்னேன், அப்புறம் இப்போ 16 சொல்லியிருக்கேன். ஸோ 16 வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். கண்டினியூஸாக ஒரு 2 months 16 ரவுண்ட்ஸ் டெய்லி பண்ணிட்டு இருந்தேன். அதில் நமக்கே அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நம்மளோட பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அது ஓகே. 13.8 பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஓகே. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் முதலிய பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் ஒளியின் மூலமாக இருப்பது பரமபுருஷ பகவானான பரமாத்மாவே. பகவானின் தேஜஸினால் ஆன்மீக உலகில் சூரியன், சந்திரனுக்கு அவசியம் இல்லை. ஸோ ஆன்மீக உலகத்துக்கு போனால் பகவானோட தேஜஸ்லேயே அவற்றிருந்தே செல்ஃப் எலிமினேட்டிங் இது பகவான்கிறவர். அவர்கிட்டருந்தே ஒளி வரும் நமக்கு பிரகாசம் வரும். இதெல்லாம் அதுக்குள்ளே இப்போ நம்ம கிருஷ்ணலோகத்துக்கு போகிறோம். கிருஷ்ணலோகத்துல எல்லாம் உங்களுக்கு சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, இதுவும் கிடையாது, எலக்ட்ரிசிட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல எப்போதுமே உங்களுக்கு வெளிச்சமாகவே இருக்கும். எப்படி? பகவானோட அருளால் பிரகாசிச்சுட்டே இருக்கும் அந்த இடம். ஓகே. எஸ்மா 13.19 படிங்க. ஓகே. இதி க்ஷேத்ரம் தத ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதஹ மத்பக்தயே தத் விஞ்ஞாய மத்பாவாயோபபத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல், கஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டுள்ளன. எனவே பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஸோ பக்தர்களால் தான் ஆத்மானா என்ன, பரமாத்மானா எல்லாம் தெரிஞ்சுட்டு
13.13 ஸ்லோகத்துலேருந்து 13.19 வரைக்கும் இதை கொஞ்சம் நல்லா படிங்க. அப்புறமா டீட்டெயில் ஸ்டடி அட்வான்ஸ் கிளாஸ் போனால் சொல்லி கொடுத்துருவா. அதை படிச்சேன்னாக்கா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இதை விவரமாக புரிஞ்சுக்கலாம். இன்னும் ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வ ஆரம்ப நிலை. இது ஆரம்பம். பக்தர்கள் மட்டுமே பகவத்கீதையை புரிந்து கொண்டு விரும்பும் பலனை அடைய முடியும். எல்லாராலையும் இதை வந்து புரிஞ்சுக்கும். பகவத்கீதை படித்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினா மீனிங் என்னன்னு தெரிஞ்சின்றவா தான் அதை வந்து இதனோட நம்ம நினைச்ச பலனை அடைய முடியும். ஓகே, 13.20 படிங்க. ஓகே. பிரகிருதி புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விக்ரம்ச்ச குணம் சைவ விதி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். களமாகி உடல் ஜட இயற்கையினால் ஆனது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த இந்த ஸ்லோகத்துக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுல என்ன கொடுத்து பார்க்கலாமா? ஒரே ஒரு செகண்ட். உயிர்வாழிகளும் அவரில் இருந்தவர்களே. அவர்கள் கற்றுண்டிருப்பதால் பரமபுருஷருக்கு தொண்டாற்ற விரும்புவதில்லை. இதனால் அவர்கள் ஆன்மீக உலகத்தின் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. இருப்பினும் ஜட இயற்கை படைக்கும் போது அந்த உயிர்வாழிகள் இந்த ஜட உலகில் செயல்பட்டு ஆன்மீக உலகில் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதுவே இந்த ஜட படைப்பின் ரகசியம். உண்மையில் உயிர்வாழி பரமபுருஷரின் ஆன்மீக அம்சமாகும். ஆனால் அவருக்கு எதிரான தன்மையின் காரணத்தினால் அவன் ஜட இயற்கையில் கட்டுண்டு இருக்கிறான். உயர்ந்த வாழிகளான உயிர்வாழிகள் எவ்வாறு இந்த ஜட உயிர்க்கின் தொடர்பினால் வந்தனர் என்பதே அவ்வளவு முக்கியமில்லை. இருந்தாலும் அது எவ்வாறு ஏன் நடைபெற்றது என்பதை பரமபுருஷ பகவான் அறிவார். இந்த ஜட இயற்கையினால் கவரப்பட்டவர்கள் வாழ்க்கை போராட்டத்தில் துன்பப்படுகிறார்கள் என்று சாஸ்திரங்களில் பகவான் கூறுகிறார். ஆனால் இங்குள்ள சில ஸ்லோகங்களின் மூலம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முக்குணங்களால் ஏற்படும் ஜட இயற்கையின் தாக்கமும் எல்லா மாற்றங்களும் ஜட இயற்கையின் படைப்புகளே. உயிர்வாழிகள் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்களும் வேறுபாடுகளும் உடலை அடிப்படையாக கொண்டவே. ஆத்மா என்பதன் அடிப்படை எல்லா உயிர்வாழிகளும் சமமானவரே. ஓகே, எல்லா உயிர்வாழிகளும் நீங்க வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கீங்களோ, சுமாரா இருக்கீங்களோ, கருப்பா இருக்கீங்களோ, சேப்பா இருக்கீங்களோ, எல்லாருக்கும் இருக்கிற ஆத்மாங்கிறது ஒண்ணு. எல்லாரும் ஆத்மா விஷயத்துல நம்ம எல்லாரும் சமமானவர்கள். ஓகே, உயிர்வாழிகள் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜட இயற்கையே காரணம். அதாவது எத்தனை இது இருக்கு? 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிர்வாழிகள் இருக்கு இந்த உலகத்துல. மேலேயும் இருக்கு, தரைக்கு மேலேயும் இருக்கு, தரைக்கு அடியிலையும் இருக்கு, பூமிக்கு அடியிலையும் இருக்கு, மேலேயும் இருக்கு. அதே மாதிரி கடல்ல மேல சர்ஃபேஸ்லயும் இருக்கு. அதுக்கப்புறம் மிடில் ஃப்ரெஷ் வாட்டர்னு சொல்றோம். அதுக்கப்புறமா நதியிலையும் இருக்கு, குட்டையிலையும் இருக்கு, குளத்துலையும் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. எல்லா ஜந்துக்களையும் சின்ன சின்ன புழுலேருந்து கூட்டி எல்லாம் பார்த்தோம்னா 84 லட்சம் வருது. இயற்கையின் எது உயிர்வாழி ஒரு தேவரின் உடலில் வைக்கப்பட்டால் உடலுக்கு ஏற்பவே அவன் செயல்பட்டாக வேண்டும். இதுவே இயற்கையின் சட்டம். ஆனால் எல்லா சூழ்நிலையும் ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் இருக்கிறார். இது வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்வாழியின் மீது மிகவும் கருணையாக பரமபுருஷர் இருப்பதால் பரமாத்மாவின் உருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கிறார். எல்லா உயிரையும் படைச்சு எல்லாம் பண்ணியிருக்காரு. எல்லாரோடையும் அவர் கூட இருக்கார். எல்லாரையும் கைடு பண்றதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறோம். கூடவே இருந்து நம்ம பண்றதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கார். நமக்கு அடுத்த பிரிவு உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் நிச்சயம் பண்றதெல்லாம் அவர் தான். அதுக்கு நம்ம பண்றத ஆனா அவர் கருணை உள்ளவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் பகவான். ஓகே, எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த உலகத்தில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணம். எல்லாம் இயற்கை, நேச்சர்னு சொல்றோம். இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம கொரோனாவை எடுத்துக்கோங்க. கொரோனா வந்திருக்கு, கோவிட், எல்லாரும் வெளியில போகாதேன்னு சொல்றோம். இயற்கை தான் பண்ணிவிடுத்து, சரி பண்ணிவிடுத்து. ஓகே, விட்டுடுங்க. எப்படியும் யார் மூலியமாவே ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்ல எல்லாம் ஓகே. ஆனா இப்போ நமக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு? நம்மள எல்லாரையும் மாஸ்க் போட்டுக்கோன்னு சொல்லிருக்கு. எத்தனை பேர் நம்ம ஃபாலோ பண்றோம்? மாஸ்க் போட்டுக்கிறதே இல்லை பாதி பேர்.
மாஸ்க் போட்டுக்காத போகிறேன். அப்புறம் அதில் வந்து நான் மாட்டிவிட்டேன், இது கோவிட்டில் நான் மாட்டிவிட்டேன், ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிறதுக்கு இப்படி ஆகுதுன்னு பாதி பேர் செத்தும் போயிருந்தா, பாதி பேர் வந்து தவிச்சுன்னு ரொம்ப 15 நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அப்புறம் வீட்டில் வந்து 15 நாள் ஐசோலேஷன். இதெல்லாம் எதுக்கு? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். மெயின் பாயிண்ட் அவள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்க ப்ராப்ளமே இல்லை. சின்ன விஷயம்தான் இது, சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இப்போ நீட் ஆஃப் த அவர் அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறோம். இன்பத் துன்பங்களுக்கு நம்ம தான் உயிர் வாழியே காரணம் அப்படிங்கிறதுக்கு தான் எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும் 13.21க்கு. ஓகே, உயிர்வாழிகளின் மத்தியில் உடல் மற்றும் புலன்களின் பல்வேறு தோற்றங்களுக்கு ஜட இயற்கையே காரணம். 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் உள்ளன. ஸ்வரூப நிலையில் ஆனந்தத்திற்கு பஞ்சமே இல்லை, அதுவே அவரது உண்மையான நிலை. பரம புருஷன் உயிர்வாழியின் மீது மிகவும் கருணை உடையவராக இருப்பதாலும் பரமாத்மாவின் உருவில் அவர் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜீவாத்மாவுடன் இருக்கிறார். ஓகே, எஸ்மா 22 படிங்க கமலாஜி. ஓகே ओके पुरुषः प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य सत् असत् योनिजन्मसु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். ஜட இயற்கையில 3 குணங்களை வச்சுட்டு இந்த ஜட இயற்கையை அனுபவிச்சிருக்கான். அதுல வர்றது இதெல்லாம் கஷ்ட நஷ்டத்துக்கெல்லாம் காரணம் யாருன்னா நம்ம தான், உயிர்வாழிகள் தான் காரணம். உயிர்வாழிகள் எவ்வாறு ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாற்றமடைகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியமானது. எந்த ஸ்லோகம்? 13.22 ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு உடல்ல இருந்து எப்படி 100 உடலுக்கு போகுது. இதுக்கு டெப்த்தில் படிக்கணும்னா அந்த பொருள் உறுதி படிச்சாலும் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஜட இயற்கையின் முகணங்களில் இருந்து உயர்வு பெற்று தெய்வீக நிலையில் நிலை பெற வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவர் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரே ஒரு உடலில் இருந்து மறு உடலுக்கு மாறுபடி ஜட உணர்வு அவனை பலப்படுத்தும். ஜடசக்தி உணர்வு அவனை பலப்படுத்தும். புரியுறதா? நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும். தெய்வீக சக்தியை புரிஞ்சுட்டா தான் நம்ம ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறதெல்லாம் பத்தி புரிஞ்சுக்க முடியும். ஜடசக்தி உணர்வு அவனை பலப்படுத்தும். ஓகே, 13.23 படிக்கும் கமலா. ஓகே, उपत्रस्तानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चापि युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஓகே, இதெல்லாம் அவர் தான் பரமாத்மா. ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீற்றிருக்கும் பரமாத்மா பரம புருஷனின் பிரதிநிதி என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண உயிர்வாழி அல்ல ஜீவாத்மா. ஒரு குறிப்பிட்ட களத்தின் செயல்களை அனுபவிக்கின்றான். ஆனால் பரமாத்மா எல்லைக்குட்பட்ட அனுபவிப்பாளராகவோ உடலின் செயல்களை பங்கு கொள்வதாகவோ வீற்றிருப்பது இல்லை. அவர் சாட்சியாகவும் அனுபவிப்பாளராகவும் வீற்று. அவர் சாட்சியா தான் நம்ம பண்றோட ஆக்ஷன்லாம் நமக்கு ஒரு விட்னஸா நம்ம பார்த்துட்டு இருக்கார் வீட்டுள்ள நம்மளோட இதயத்துல. அப்புறம் இது வந்து ஜட இருக்கை, உயிர் வாழி, குணங்களுள்ள இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவர் நிச்சயமாக முக்தி அடைகிறான். இதை பத்தி புரிஞ்சுட்டாலே முக்தி அடைஞ்சிடலாம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. முக்தி அடைகிறதுனா என்ன? மீண்டும் பிறவி எடுக்க போவதில்லை. ஓகே, மொத்தமா அந்த ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா, இது மூணுத்துக்கும் உள்ள தொடர்பு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சிச்சுன்னா தெளிவா புரிஞ்சுன்னா முக்தி அடையலாம். தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகிறான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்தப்படுவது இல்லை. இது ஞானத்தின் பலன். ஞானத்தை அடைஞ்சாச்சுன்னா அதுக்கு பதில் நமக்கு என்ன கிடைக்கும்? பலன் என்ன கிடைக்க போறது? ஞானத்துல நம்ம வந்து திரும்பி இந்த உலகத்துல வந்து இந்த இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் குளிர் வெயில் இந்த சூழ்நிலையில வந்து நம்ம இந்த துக்கத்தை அனுபவிக்க வேண்டாம். அப்படின்னா நம்ம ஞானத்தை புரிஞ்சுக்கணும். ஞானத்தை புரிஞ்சுக்கணும்னா என்ன தெரியணும்? ஜட இயற்கை, உயிர் வாழ்ந்த இவற்றை எல்லாத்தையும் ஜட இயற்கைனா என்ன, ஆத்மான என்ன, பரமாத்மான என்ன, இதை பத்தி டீட்டெயில்டா நமக்கு தெரிஞ்சாதான் முக்தி அடைய முடியும்.
தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண முடியும். பலனை எதிர்பார்த்துன்னு பண்ணக்கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணினாக்க அதை பரமாத்மா நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியும் நம்மளால. ஓகே, பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவிற்கு தகுதி உடையவர்கள். ஓகே, சாங்கிய தத்துவவாதிகள் இந்த ஜட உலகத்தில் 24 மூலக்கூறுகளாக ஆராய்கிறார்கள். மேலும் ஜீவாத்மாவில் 25வது விஷயமாக சுவைக்கின்றனர். இப்பௌதீக மூலக்கூறுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட ஆத்மாவின் இயற்கையை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும்போது தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஓகே, பகவான் இருக்காங்கிறத அவர்களால் புரிஞ்சுக்க முடியும். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார்கள். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியிலே கடந்து செல்கிறார்கள். சில பேர் என்ன பண்ணுவா, ஆழ்ந்து கொஞ்சம் அவளுக்குலாம் அதுல ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் கிடையாது. இருந்தா கூட யாருக்கு அதை பத்தி தெரியுறதோ அவாக்கிட்ட இருந்து கேட்டு அந்த மாதிரி கத்துட்டு வர நிறைய பேர். இந்த ஸ்லோகம் குறிப்பாக நவீன சமுதாயத்திற்கு மிகவும் வரப்பிரசாதமாகும். ஆன்மீக விஷயங்களை பற்றிய கல்வி எதுவும் இல்லை, எங்கும் இல்லை. சாதாரண மனிதன் நல்ல ஆத்மாவாக இருந்தால் செவியுறுதல் என்றும் வழிமுறையும் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. நமக்கு படிக்க முடியல, புக்கை படிக்க முடியல, இங்கிலீஷ்ல புரியல அப்படின்னு யாராவது ஏதோ ஒரு உபன்யாசம் பண்றா, ஏதோ பகவத்கீதை கிளாஸ் நடக்குது, அங்க என்ன சொல்றா அதை காது கொடுத்து செவியில கேட்டாலே போறோங்கிறான். முக்கியமாக யார் சொல்றா, நான் சொல்லல, பகவான் சைத்தன்ய பிரபு சொல்லியிருக்கார். உபதேசப்படி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இந்த தெய்வீக சப்தத்தை அடிக்கடி கேட்டுருக்கணும். செவியுறுதல் என்னும் வழிமுறை பலமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நம்மளா உட்காந்து படிக்காட்டாலும் இந்த செவியுறுதல்ங்கிற பாயிண்ட்டை வச்சிருந்து நம்மளால சொல்ல முடியலையா, இதை போட்டிருக்கோம், ரெக்கார்டிங் செக்ஷன் இருக்கு இல்லையா, சீலா பிரபுபாதோட அதை போட்டுட்டு 108 தடவை உட்காந்து கேட்டேன்னா அதோட சேர்ந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் வந்துடும் சொல்றதுக்கு. மரதர்களின் தலைவனி அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவரும் இணைந்த கலவியே ஆகும். மரதர்களின் தலைவனி அசைவன அசையாதவை என எதையெல்லாம் காண்கிறோம் எல்லாம் என்னோட அந்த களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவியாகும். 2 வாட்டி இருக்கு. ஓகே, உயிர் வாழியும் பிரபஞ்சம் ஜட இயற்கையின் உயிர் வாழியும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கின்றன. அவையெல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவியாகும். என்னவெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அவையெல்லாம் உயிர் வாழும் ஜட இயற்கையும் கலந்த கலவை ஆகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களும் பல உள்ளன. இயற்கையான உயிர் வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜட இயற்கையில் உயர்ந்த இயற்கை வைக்கப்படுகிறது. நம்ம உயர்ந்த இயற்கையில் அவர் பண்ணின எத்தனையோ பண்ணியிருக்காரு, அசைறது அசையாது அதெல்லாம் எல்லாத்துலேயுமே ஜட இயற்கையில் உயர்ந்தது நம்ம ஆத்மா. ஓகே, 13.28 படிங்க கமலாஜி. ஓகே, சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினயத்வ வினஷ்யந்தம் யஹ பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் இது என்ன இருக்கு தெரியல, ஒரே நிமிஷம் இதில் படிச்சுட்டு ஒரு மறைஞ்சு போயிடுச்சு. ஒரே ஒரு செகண்ட். பரமாத்மா எல்லா இடங்களிலும் 28 எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து
பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவனாவான். அவன் தான் உண்மையில் காண்பவனாகும். அந்த லைன் மறந்து போயிருக்கிறது, அதுக்காக படிச்சது. ஓகே, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஆன்மீக விஷயங்கள் உண்மையாக அறிந்தவரின் சங்கத்தினை ஒருவன் அடையாவிடில் அவனால் இந்த 3 விஷயங்களை காண முடியாது. அத்தகு சங்கம் இல்லாதவர்கள் அறியாமையில் உள்ளனர். அவர்கள் வெறுமனே உடலை காண்கிறார்கள். உடல் அழிந்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவில்லை. உடலின் அழிவிற்கு பிறகு ஆத்மாவும் பரமாத்மாவும் பல்வேறு அசைகின்ற அசைவற்ற உருவங்களில் நிச்சயமாக தொடர்கின்றனர். பரமேஸ்வர என்னும் சம்ஸ்கிருத சொல் வருது இல்லையா, அது ஜீவாத்மா என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. ஏனெனில் இந்த உடலின் எஜமானன் ஜீவாத்மாவே. மேலும் உடல் அழிவுற்ற பிறகு அவன் மற்றொரு உருவத்திற்கு மாறுகிறான். இவ்வாறு அவனே எஜமானன். ஆனால் பரமேஸ்வர என்பது பரமாத்மாவை குறிக்கும் என்று மற்றவர்கள் விளக்குகிறார்கள். எவ்வாறு இருப்பினும் ஆத்மா பரமாத்மா ஆகிய இருவருமே தொடர்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்படுவதிலே இவ்விதமாக காணக்கூடியவன் என்ன நடக்கிறது என்பதை உண்மையில் காண முடியும். ஓகே, பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகிறான். எல்லாரும் ஆத்மாவும் எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கு. எங்கள்கிட்ட இருக்கிற ஆத்மாவும் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாத்துக்கும் அதெல்லாம் சமநிலையில தான் இருக்கு. வெளியில தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் நீ பணக்காரன் நான் பணக்காரன், இந்த இதெல்லாம் நம்ம இப்பதான் இருக்கு. சாப்பிட அவ வீட்டுல பெரிய ரிச் ஃபுட் சாப்பிட்றா, இவ வீட்டுல இப்படி இருக்கு, அவ வீட்டுல டால் சாவல் தான் சாப்பிட்றா. இதெல்லாம் ஜட உலகத்துல. ஆனா உள்ளுக்குள்ள ஆன்மீகத்துக்கு போயிட்டேன்னா எல்லாரும் எல்லாமே சமம் தான். ஓகே, அது ஜட இயற்கையும் உயிர் வாழியும் பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்பிலிருந்தே இருக்கிறது. அவையெல்லாம் உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையாகும். என்னவெல்லாம் படைக்கப்படுகின்றனவோ அவையெல்லாம் உயிர் வாழ்வும் ஜட இயற்கையில் கலந்த கலவையாகும். மரங்கள், மலைகள், குன்றுகள், அசையாத தோற்றங்கள் உள்ளன. அசையும் தோற்றங்களும் பல உள்ளன. இயற்கையான உயிர் வாழியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜட இயற்கையின் உயர்ந்த இயற்கை வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, அதுதான் அதோடு இருக்கு அந்த பாயிண்ட். 29 உடல் பரமாத்மாவின் மேற்பார்வையில் கீழ் ஜட இயற்கையினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் சம்பந்தமாக அல்ல, ஆசைகளின் காரணத்தால் ஒருவன் துன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ இன்புறுவதற்கான சூழ்நிலைகளிலோ வைக்கப்படுகிறான். இத்தகு பார்வையை விடுவேன் உண்மையை காண்பவன் ஆகின்றான். இந்த மாதிரி எது நம்ம இதனால்தான் நம்ம அப்படி ஆகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு இதுங்கிறது தான் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறி இருக்கோம் தெரியும். ஓகே, எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான். அவனுக்கு தான் புரியும். அது நம்ம ஜட உயர்த்தையும் அது நம்ம ஆன்மீகத்துக்கு ஆத்மா பண்றல, எல்லாம் நம்ம மெட்டீரியல்ல தான் பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் உண்மையிலே எல்லாத்தையும் பார்க்கறான். ஓகே, எஸ்மா 33 படிங்க கமலாஜி. ஓகே, यथा सर्वगतं सौक्ष्म्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मा नोपलिप्यते. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறது இல்லையா? எல்லா இடத்துலையும் பார்த்தா கூட ஆகாயம் பார்த்தேன்னா ஆகாயம் தனியா தான் அது டிஸ்டிங்ஷன் தனியா தெரியுது. அது போலவே பிரம்மவின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பில்லை. பரமாத்மா நம்மளோட இருக்காரு, இருந்தாலும் அவளோட அந்த உடலோட சேர்ந்துக்கிறாரா? சேர மாட்டார். பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஓகே, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ்மா 34 படிங்க. ஓகே, யதா பிரகாஷ்யதி ஏகஹ கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷ்யதி பாரத. நீர், மண், மலம் மற்றும் என்னவெல்லாம் இருக்கின்றதோ எல்லாவற்றிலும் காற்று புகுகிறது. இருப்பினும் அது எதனிடம் கலப்பதில்லை.
அது போலவே உயிர் வாழி பல்வேறு விதமான உடல்களில் அமர்ந்திருந்தாலும் தனது நுண்ணிய தன்மையினால் அவற்றிலிருந்து தடுத்து விளங்குகிறார். புரிந்து? இதுதான் எக்ஸாம்பிளுக்கு கொடுக்கணும். நீர், மண், மலம் இதெல்லாம் இதனால அதோட நாத்தம் அடிக்கிறதுங்கிறோம், மலர் வாசனை அடிக்கிறதுங்கிறோம், மலம் நாத்தம் அடிக்கிறது. இதெல்லாம் காத்தோட வாசனை இதுங்கிறது. ஆனா காத்தோட காற்றுக்குள்ள பூந்துக்கிறது. ஆனா எதனோடையும் கலக்கிறது இல்லது. அதே மாதிரி உயிர் வாழிகள் எல்லா உடல்கள அவளுக்கு உயிர் வாழி இருந்தாலும் அது நுண்ணிய தன்மையினால் எல்லாத்தோடையும் தரித்து விளங்குகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஓகே, எஸ் 34 படிச்சுட்டேன் இல்லையா? ஓகே. பகவத்கீதையில் சூரியனும் சூரிய கதிர்களும் உதாரணமாக கொடுக்கப்பட்டுள்ளன. சூரியன் அகிலம் முழுவதையும் பிரகாசப்படுத்துவதை போல ஆன்மீக ஆத்மா உடலின் இதயத்தில் அமர்ந்திருந்தாலும் உணர்வின் மூலம் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது. உணர்வானது ஆத்மா இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது. ஆத்மா இருக்குங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னாக்க நமக்கு உணர்வு, ஃபீலிங்ஸ், அதுல இருந்தா நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். மரணரின் மைந்தனே, ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்திக்கிறார். ஓகே, ஆத்மா உணர்வால தான் நம்ம பிரகாசமாகிறதுங்க. எஸ்மா 35 படிங்க கமலாஜி. ஓகே எஸ்ஜி. க்ஷேத்ர க்ஷேத்ரஞோர்யேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷ பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞானக்கண்களோடு உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞானக்கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். ஓகே, பரம இலக்கை அடையணும்னாக்க அதை புரிஞ்சுக்கிறவாள் தான் அவளை தான் அடைய முடியும். இந்த 13ஆம் அத்தியாயத்தின் விளக்கம் யாதெனில், உடலின் உரிமையாளன் பரமாத்மா ஆகியவற்றின் இடையிலான வேறுபாட்டை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே முக்திக்கான வழிமுறை. ஸ்லோகங்கள் 8லிருந்து 12 வரை எவ்வாறு விளக்கப்பட்டுள்ளதோ அதன்படி அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஓகே, அந்த மாதிரி 8லேருந்து 12 ஸ்லோகம் மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம். அவன் உன்னத இலக்கை நோக்கி செல்ல முடியும். அவெல்லாம் உன்னத நோக்க போக முடியும். நம்பிக்கையுள்ள மனிதன் முதலில் கடவுளை பற்றி கேட்பதற்கான ஒரு நல்ல சங்கத்தினை பெற்று அதன் மூலம் படிப்படியாக தெளிவு பெற வேண்டும். அவன் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டால் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்குமான இடையிலான வேறுபாட்டை அறிய அவன் கற்றுக்கொள்ள முடியும். அதுவே மேற்கொண்டு ஆன்மீக உணர்வை பெறுவதற்கான அமைகிறது. பல்வேறு அறிவுரைகளின் மூலம் ஆன்மீக குரு தனது சீடர்களுக்கு வாழ்வில் ஜட கண்ணோட்டிலிருந்து விடுபட கற்றுக் கொடுக்கிறார். உதாரணமாக பௌதிக கருத்துக்களிலிருந்து அர்ஜுனனை விடுவிப்பதற்காக பகவத்கீதையில் கிருஷ்ணர் உபதேசத்தை நாம் காண்கின்றோம் இல்லையா? இந்த உடல் ஒரு ஜட பொருள் என்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். உடலில் 24 கூறுகளாக பிரித்தறிய முடியும். இது ஸ்தூல தோற்றமாகும். மனமும் மனதளவிலான விளைவுகளும் சூட்சும தோற்றமாகும். மேலும் இவற்றின் இடையிலான விளைவுகளே வாழ்வின் அறிகுறிகளாக அமைகிறது. ஆனால் இதற்கு அப்பாற்பட்ட நிலையில் ஆத்மா உள்ளான், பரமாத்மாவும் உள்ளார். இந்த ஜட உலகமானது ஆத்மாவும் 24 மூலப்பொருள்களும் சேர்ந்த கலவையினால் இயங்குகிறது. ஆத்மாவும் பௌதிக மூலப்பொருள்களும் இணைந்த கலவையே இந்த முழு ஜட தோற்றம் என்பதையும் பரமாத்மாவின் நிலையை யாரால் காண முடிகிறதோ அவன் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றம் பெற தகுதியுடையவன் ஆகிறான். இந்த விஷயங்கள் ஆழ்ந்து சிந்திப்பதற்கும் உணர்ந்து அறிவதற்குமானவே. ஆன்மீக குருவின் உதவியுடன் இந்த அத்தியாயத்தினை முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம். இந்த சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இப்ப நம்ம தனியா ஏதோ ஓரளவுக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம் 18 days கிளாஸ் இல்லையாது. அதனால ஏதோ ஓரளவுக்கு தான் படித்தோம். நமக்குன்னு ஒரு ஆன்மீக குருவை வச்சுட்டு அவளோட சேர்ந்து நீங்க அட்வான்ஸ் ஸ்டடீஸ் பண்ணுங்க. அதுல பண்றச்சே உங்களுக்கு இன்னும் 13 சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல டீட்டெயில் ஸ்டடி பண்ணுங்க அந்த சாப்டர். ஓகே, ஸோ மாதவேந்திரபுரி பக்தருக்காக பால் குடம் திருடிய கோபிநாதன். இந்த இது சாப்டர் முடிஞ்சு போச்சு. இது ஒரு கதை. இந்த கதையெல்லாம் நீங்க கொஞ்சம் போல ஒரு இது கொடுக்குறேன், நீங்க அப்புறமா படிச்சுக்கோ. தெரிஞ்சவளுக்கு ஓகே. கோவர்த்தன மலையில் உச்சியில் ஸ்ரீ கோபால்ஜி விக்கிரகம் நிறுவி மாதவேந்திரபுரி அன்னக்கூட வழிபாடு பண்ணினர். ஜெகநாதபுரியிடம் சந்தன பூச்சரத்தை வாங்கி வர மாதவேந்திரபுரி கனவில் கோபிநாத்ஜி உத்தரவு. கோபிநாத்ஜி தானே தன் ஆராதனைக்கு வைத்திருந்த ஷீரா பால்குடம் திருடிய மாதவேந்திரபுரியிடம் ஒப்படைப்பு. பால்குடியம் திருடிய கோபிநாத்தா. ஸோ இதை பற்றி மாதவேந்திரபுரி பக்தருக்காக பால்குடியம் திருடிய கோபிநாத்தா கதை. இந்த கதையை படிங்க. பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களுக்கு முன் வைக்கப்பட்டது? பக்தி தானே நம்ம உச்சம்னு சொல்றோம்.
சென்ட்ரல் நம்ம என்ன சொல்றோம், சாண்ட்விச்சோட எக்ஸாம்பிளா கொடுக்குறோம். முதல்ல இருக்கிற பிரெட் ஸ்லைஸ் வந்து கர்மயோகம், நடுவில் இருக்கிறது பக்தி யோகம். அந்த பக்தி யோகம் வந்து வெஜிடபிள்ஸு, அதில் வைக்கிற சீஸு, பன்னீர் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி பண்ணுறோம். அப்புறம் லாஸ்ட்ல இருக்கிறது ஞான யோகம். ஸோ சென்ட்ரல் பார்ட் தான் நம்ம இம்பார்ட்டன்ட், அந்த மாதிரி எக்ஸாம்பிள் பண்ணுறோம். சரி, பக்தி உச்சம்னு சொல்கிறோம். அப்போ ஏன் அது வந்து முதல் ஆறுக்கும் இந்த ஆறுக்கும் நடுவில் கொண்டு போய் அந்த மாதிரி வைக்கிறோம்? அது ஏன் முதலையே வைக்கக்கூடாது? ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களை அதுக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கிறது? உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1வதுலேருந்து 6 அத்தியாயங்களில் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பது வருது. பக்தி யோகம் நடுவில் இருக்கு. அதை எப்படி அடையணுங்கிறது தான் முதல்ல 6 சாப்டர். இந்த கர்ம யோகத்தை படிச்சதுனால தான் நம்ம பக்தி யோகத்துக்கு வர முடியும். முதல்ல எப்படி வருவேன் பக்தி? ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பக்தி யோகம் அமைச்சாச்சுன்னா அது பண்ண முடியாது. ஓகே, கடைசி 6 அத்தியாயம் மூலம் அதை எவ்வாறு அடைவது? பக்தி யோகம் படிச்சுட்டோம். இப்போ நம்ம 12 சாப்டர்ல நம்ம படிச்சாச்சு. இப்போ 13 சாப்டர்ல இருந்து நம்ம எப்படி வந்து நம்ம அதை எப்படி அடையிறது அந்த பக்தி யோகத்தை அப்படிங்கிறது அதை விவரமா விளக்குறது தான் லாஸ்ட் 6 பாடம். கடைசி 6 அறிவின் மூலம் இதை எவ்வாறு அடைவது. நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்குது. புரியுதுதா? மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதையும் விளக்கினார். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. ஓகே, தத்துவ அறிவு ஞானம் வர்றதுக்கு ஞானம் வரணும்னாக்க அது இருந்தால் தான் பண்ண முடியும். கடைசி 6 அத்தியாயங்களை ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டமான காரியங்கள். பட் பண்ண முடியும். கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சவாளால பண்ண முடியும். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள்களின் தருவதில் தேவையான தத்துவ அறிவை வழங்கியது. மாயாவிலிருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடன் நான் எங்கள் இணைப்பிற்கு உதவுவதற்கு ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். புரியுதா? ஏன் வந்து நீங்க சென்டர்ல பக்தி இருந்தா உச்ச நிலை பிரமாதங்கிறோம். அதை ஏன் முதல்ல வைக்கக்கூடாது அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா அதுக்கு என்ன ஆன்சர்? கர்மயோகத்தை நம்ம பண்ணிட்டு கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது, அதெல்லாம் தெரிஞ்சு கர்மயோகம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சுட்டா தான் நம்ம பக்தி யோகத்தை பத்தி படிக்க முடியும் அப்படிங்கிற. பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்கள் வைக்கிறது? உண்மையில் முழு பகவத்கீதையும் எல்லாமே அது வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு முடியும், நம்ம வேலை செஞ்சதே எப்படி பக்தி அடைய முடியும் என்பதை வெளியிடும். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. உடலும் உடலை அறிபவனும் முதல்ல படித்தோம் பகுதி 1. பகுதி 2ல் ஞானத்திற்கான வழிமுறை. 3வது உண்மையான ஞானம் அறிவு. 4வது பாட்டு வந்து இன்பத் துன்பங்கள் மற்றும் பரமாத்மாவை காணும் வழி. பகுதி 5 ஞானத்தினால் பெரும் பார்வை. ஞானத்தினால என்ன பார்வை கிடைக்கிறது நமக்கு? எல்லா உயிர்களும் சமம், நாயும் சமம், பூனையும் சமம், அறிஞ்சவர்களும் படித்தவர்களும் சமம், படிக்காதவர்களும் சமம். ஏன்னா எல்லாருடைய இதயத்திலும் யார் இருக்காது? நம்மளுடைய ஆத்மாவும் இருக்கு, நம்மளோட ஆத்மாவோட சேர்ந்து பரமாத்மாவும் இருக்கு. ஸோ அவளெல்லாம் எல்லாரையும் சமநோக்கில் அவள்லாம் பார்க்குற படி தெரிஞ்சவாள்லாம் இல்லையா? ஸோ இந்த சாப்டர்ல 1.7 1லேருந்து 7 வரைக்கும் இந்த இது பகுதி 1. ஸோ இந்த சாப்டரை 5 பகுதியா பிரிச்சு கொடுத்துருக்கு. ஸோ இந்த சாப்டர்லேருந்து நமக்கு என்ன நமக்கு கிடைச்சது? உடலை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உபயோகிப்பது என்பது நிலத்தை மிகச்சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பதை போன்றது. அது அதிக பலன்களை கொடுக்கும். நம்மகிட்ட ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்துல அது வந்து அது நன்செய் நிலமா புரிசெய் நிலமா எதை வேணாலும் இருக்கட்டும். அந்த நிலத்துக்குள்ள நீ அதை உபயோகப்படுத்தணும்னா அந்த நிலத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல அதை தண்ணி ஊற்றி அதை சரி பண்ணி அது கொஞ்சம் ஃபர்டிலைசர் போட்டு அந்த மண்ணெல்லாம் தயார் பண்ணுறோம். அதெல்லாம் தயார் பண்ணின அப்புறம் அதுக்கு மேலே விதையை போடுறோம். விதையை போட்டுட்டு அதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு வெயிட் பண்ணி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அதை மெதுவாக அதுலேருந்து செடி வருது. அந்த செடி வந்தோடனே அதை எடுத்து பிடுங்கி களையை வேண்டாததெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துவிட்டு அதை எடுத்து அழகாக வரிசையாக லைனாக அடுக்கி அந்த மாதிரி நடணும் இல்லையா? அதை நட்டு உடனே அப்புறமா வந்து அது நல்லா வளர்ந்து க்ரோ ஆகி நல்லா உங்களுக்கு விளைச்சல் கொடுக்கும். நல்ல விளைச்சல்னா என்ன? ஹை ஈல்டு கிடைக்கும். நல்ல உயர்தரமான. ஏன்னா நம்ம வந்து எல்லாம் பேசிக்காக நம்ம ஃபவுண்டேஷன் நல்லா போட்டு விட்ருக்கோம் மண்ணில். அதனால அதில் போட்ட விதையும் போடுற விதையும் நல்ல சத்துள்ள சத்துள்ள நல்ல விதையாக போடணும். ஒரு சொத்த விதை இதெல்லாம்
மட்டமான விதைகள்லாம் போடக்கூடாது. நல்ல உயர்தர விதைகளை போட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஈல்டும் நல்ல மாதிரியாக கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. அதே மாதிரி விலை உயர்ந்த பயிர்களுக்கு வேணும்னா அது மாதிரி பண்ணணும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக முன்னேற்றத்துக்கு முதல்ல பேசிக் ஃபவுண்டேஷன் டு சாண்ட் த ஹோலி மந்த்ரா, அப்புறம் நிறைய பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் நம்ம படித்து அதுலேருந்து நம்மளோட நாலேஜை விருத்தி பண்ணிட்டோம்னா அந்த ஞானம்ங்கிற அந்த ஸ்டேஜை நம்ம ரீச் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி இந்த முக்திக்கு இப்போ சொன்னோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். சேத்திர ஞானம் அதில் தெரிஞ்சுக்கிறது, அது ஞானம்ங்கிறது. அதை முதல்ல அதெல்லாம் புரிஞ்சுட்டு அப்புறம் ஒன்றா வந்துட்டு அப்புறம் முக்திங்கிற நிலைமைக்கு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து ஞானத்தை நம்ம அடையணும். ஞான யோகா சாப்டர் வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப கம்ப்ளீட்டாக இதுங்க வேண்டியதுதான். பண்ணால் தான் பண்ண முடியாது. அதுக்காக பேசிக்காக நம்ம முதல்ல ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்ட்ராங்காக போட்டுன்னு வரணும். ஓகே. அதே மாதிரி ஒன்றுமே இல்லை, ஸ்கூலில் குழந்தைகள்லாம் பாடம் படிக்கிறது. இந்த குழந்தைகள நம்மளும் அப்படி தான் படித்தோம். அப்போ வந்து ஏபிசிடி முதல்ல படித்தோம். ஏபிசிடி படிக்காத ஆப்பிள் படிக்க முடியுமா? இல்லைன்னா திஸ் இஸ் அன் ஆப்பிள், திஸ் இஸ் அ பால்னு படிக்க முடியுமா? பண்ண முடியாது. ஏன்? அந்த சென்டென்ஸ் படிக்கணும்னா உங்களுக்கு பேசிக் ஃபவுண்டேஷன் ஏபிசிடி தெரியலன்னா அதே மாதிரி கணக்கு எடுத்துக்குவோம். கணக்கில் 1 2 3 4 5 எல்லாம் எழுத தெரியலனாக்க நம்ம 100 அப்படின்னா எப்படி எழுது? 100 அப்படின்னு 100 எழுதுனா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பேசிக்காக 1 to 10 எழுத தெரியாது. அப்போ நீ எப்படி 100 எழுதுவோ, 200 எழுத முடியும், 1000 எழுத முடியும்? எத்தனை ஜீரோ போடும் தெரியாது, லட்சத்துக்கு எத்தனை ஜீரோ போடும் தெரியாது. அதை எழுதுன்னு சொன்னாக்க எப்படி பண்ண முடியும்? அதெல்லாம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் அப்படி. அதனால பேசிக்கு தெரிஞ்சிருந்தா தான் மேலே பண்ண முடியும். அதுக்கு தான் இந்த வாழ்க்கை. ஓகே. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், இப்போ எல்லாரும் 3 ரவுண்ட்ஸ் கிளாஸ் இதோட முடிஞ்சு போச்சு. சாப்டர் முடிஞ்சு போச்சு. 3 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணலாம். சாண்ட் பண்ணிட்டு கிளாஸை வைண்ட் அப் பண்ணலாம். ஹரே எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே